ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். நேற்றுக்கு இன்றைக்கி எவ்வளோ பெட்டர் தொண்டை சீரியஸாக சுத்தமாக வந்து செம்ம கோல்டு ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு நார்மலான விலாகு, செம்ம கோல்டு இன்றைக்கி. ஸோ அவ்வளோவா விலாக் ரெசிபிலாம் கவர் பண்ண முடியல. நார்மலாக எப்படி போச்சு அப்படின்னு மம்மி சாம்பார் வச்சுருந்தாங்க. தொண்டை சுத்தமாக போயிடுச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பருப்பு பாயசம் வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பருப்பு பாயசம். பட் கோல்டுனால அது குடிக்கும் போதே எனக்கு தொண்டை ரொம்ப எரிஞ்சிச்சு. ஸோ பொங்கல் பண்ணியிருந்தாங்க. பொங்கல் எங்கள் வீட்டில் சூப்பராக இருக்கும். பொங்கல் அண்டு தோசைக்கு ஊற்றுற சாம்பார் இருக்கும்ல, இந்த கல்யாண சாம்பார் சொல்லுவாங்கள்ல, அந்த சாம்பார் நினைக்கிறேன். காய்கறியில் போடாமல் ப்ளெயினாக வைப்பாங்களே, ஸோ அந்த சாம்பார் பண்ணியிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் எனக்கு செம்ம கோல்டு, மழையில் நனைஞ்சதுனால தான் இவ்வளோ ப்ராப்ளம். ஐஸ் வாட்டர் வேறு குடிப்பேன். இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்குது. பட் ஓகே, காலைல ஓகேவாக இருந்ததுனால கொஞ்சம் எடிட்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போது மிஷின் போட்டுடலாம். பிகாஸ் மிஷின் போடுறது தான் எனக்கு இருக்கிறதே ரொம்ப டைம் எடுத்துக்கும். மிஷின் போட்டுட்டு நம்ம ஆன் பண்ணிட்டு ஒர்க் செஞ்சால் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் மிஷின் போட்டுட்ருக்கேன். எப்பயுமே வந்து முழம் போட்டு போடணும் சாரீலாம், இல்லைனா சிக்கிடும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு மிஷின் போட்டுடலாம். எப்படி சொல்கிறது, ரெஸ்ட் ரூமில் இருக்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுத்து ஃபஸ்ட்டு போட்டோன்னா நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நான் சர்ஃப் எக்ஸல் யூஸ் பண்ணுவேன். ஸோ சர்ஃப் எக்ஸல் அண்ட் கம்ஃபர்ட் வந்துட்டு 10 வரும்போது போடணும். ஸோ அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 கப் ஃபுல்லாக நான் ஊற்றுவேன். ஸோ 2 கப் அதிலே கேட்கும் 2 கப்புன்னு. ஃபோன் அப்பப்போ விழுந்துனதுனால அது கட் ஆகிட்டே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு மிஷின் போட்டோன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன வேலை இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது பண்ணியாச்சு. நான் வந்து வீட்டில் இழுத்து போட்டுட்டு வேலை செய்வேன். ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லை. கோல்ட் கொஞ்சம் பெட்டராக இருந்ததுனால நான் பண்ணேன். ஸோ சாமான் எல்லாமே தேய்ச்சி போட்டாச்சு. நிறைய சாமான் இருந்துச்சு. சீரியஸாகவே கொஞ்சம் ஓகே தேய்ச்சிடலாம். காலைல கொஞ்சம் அந்தளவுக்கு ஜில்லுன்னு இல்லை தண்ணி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீட்டாக தேய்ச்சிட்டோன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மிஷின் போட்டோன்னே சாமான் தேய்க்க ஆரம்பித்து முடிச்சிட்டோன்னா கரெக்டாக சாமான் தேய்ச்சி முடிச்சோடனே நமக்கு வந்து மிஷினில் துணி காய போடுற மாதிரி இருக்கும். மம்மி இந்த கோலம் போட்டாங்க. எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிக்கும். செம்ம மேகமூட்டத்தோடு தான் இருந்துச்சு, மழை வர மாதிரி. காலையிலேயே வந்து செம்மையாக தூரிக்கிட்டு தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு. பட் என்னால் ரசிக்கவே முடியல. அவ்வளோ தொண்டை வலி. குளிர்ச்சி நேற்று. சீரியஸாக எனக்குலாம் குளிரவே குளிராது. சூப்பராக போச்சு. அங்கெல்லாம் ஃபுல்லாகவே வந்துட்டு ஆலோவேரா செடி அண்ட் வந்து ரோஸு, பப்பாளி, அது பப்பாளி மரம், அது சைட்லலாம் வெத்தலை அண்டு நிறைய இருக்கும். சும்மா சின்ன சின்னதாக வச்சுருப்போம். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுவும் இந்த கிளைமேட்டில் பார்க்க நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்தில் தென்னை மரம்லாம் இருக்குது. ஸோ துணி காயவே இல்லை. ஸோ இது வந்து நேற்று போட்ட துணியை வந்து மம்மி போட்டிருக்காங்க. ஆடி மாதம் சொல்லிவிட்டு வேப்பிலெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சொருகிட்டு இருந்தோம். மோஸ்ட்டாக ஆடி ஃபுல்லாகவே வேப்பில் வந்து கட்டுவாங்க. எல்லார் வீட்லேயும் கட்டுவாங்கன்னா எனக்கு தெரியாது. பட் எங்கள் வீட்டில் எப்போயுமே கட்டுவாங்க. அது ஒரு குட் வைப்ஸாக இருக்கும். எனக்கு வேப்பில் பர்சனலாக பிடிக்கும். ஸோ கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால நல்லா தெரிஞ்சிச்சு. மம்மி வந்து விளக்கேற்றிருந்தாங்க காலையிலேயே. பட் நான் கோல்டில் வந்து சுத்தமாக முடியாமல் சுற்றிக்கிட்டு இருந்தேன். சரி, ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் வேலை முடிஞ்சதுனால கொஞ்சோண்டு பொங்கல் மட்டும் சாப்பிட்டா. பிகாஸ் டேப்லெட் போடணும். எனக்கு செம்ம கோல்டு. ஸோ அதனால் இப்போல்லாம் எவ்வளவோ பெட்டராக இருக்குது. ஸோ இந்த டேப்லெட் தான் போட்டேன். இதுவும் டோலோ தான் சுற்றி சுற்றி போட்டுட்ருக்கேன். டோலோ வந்துட்டு போலோ சாக்லேட் மாதிரி நான் போட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். ஸோ சாப்பிட்லாம் முடிச்சுட்டு சாமான்லாம் தொலைக்கிட்டு 13ல் இருந்துச்சு. சரி, அது முடித்தோடனே கம்ஃபர்ட்லாம் ஊற்றியாச்சு. 10ல் வரும்போது காய வச்சாச்சு. பட் காயறதுக்கு சீரியஸ்லி ரொம்ப நேரம் எடுக்குது மழை காலத்தில். எனக்கு மழை காலத்தில் பிடிக்காததே இந்த கோல்டும் இந்த துணி காயறது மட்டும்தான். பிகாஸ் எங்கள் வீட்டில் முக்கால்வாசி வெளியே போய்ட்டு தான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரி, அப்புறமா லஞ்ச்லாம் சாப்பிட்டாச்சு. ஈவினிங் டீ டைம் வந்துச்சு. நான் தூங்கிக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 2.5 3 மணி நேரம் தூங்கிட்டேன். மாத்திரை போட்டதில் செம்ம டயர்டு இருக்குது. மதியானம் டோலோ வேறு போட்டேன். அப்போ செம்ம மழை தூறுது. உங்களுக்கு இதில் பார்த்தா தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஜாலியாகவும் இருக்குது ஒரு பக்கம். ஆனால் கோல்டு வந்ததுனால ரொம்ப கொடுமையாகவும் இருக்குது. ஸோ பட் எனக்கு வந்து உண்மையாகவே ஈவினிங் டைமில் காஃபி, மழை, மியூசிக்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஒரு பக்கம் யூடியூப்பில் சாங் போட்டு வச்சுருந்தேன் உள்ளே. ஸோ அது நல்லா தான் போச்சு. அண்ட் வந்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்கணும். பிகாஸ் இப்போ பால் காய்ச்சிட்டு டீ போட்ட கிண்ணம் மட்டும் இங்கே இருக்குது. அது மட்டும் தான் துலக்கணும். பால் எல்லாமே காய்ச்சி டீ மட்டும் போட்டுட்டு அந்த பாத்திரம் மட்டும் இருக்குது ஈவினிங்கில். நான் அதை துலக்க மாட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே நான் துலக்கினேன்னா உடம்பு ரொம்ப மோசமாக போயிடும். பஜ்ஜி வாங்கிட்டு வந்தாங்க. பட் ஆனியன் பஜ்ஜி கேட்டாங்களாம். பட் எனக்கு ஆனியன் பஜ்ஜி தான் பிடிக்கும். வாழைக்காய் பஜ்ஜி கொடுத்துட்டாங்க. ஸோ செம்ம டிசப்பாயின்மெண்ட். பிகாஸ் எங்கள் மம்மி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வேறு வாங்கிட்டு வந்தாங்க. சாம்பார், சட்னி அண்ட் வந்து சமோசா. எனக்கு சமோசா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஆனியன் சமோசா ரொம்ப பிடிக்கும். இப்போ வர சமோசாவில் அவ்வளோவா உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்லாம் எதுவுமே அந்தளவுக்கு இல்லை, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு. பட் நாட் பேட். எனக்கு ரொம்ப வாய் ஏதாவது சாப்பிட்ணும் போலே இருந்துச்சு கோல்டுனால. அதனால நான் வாங்கினேன். சமோசா கம்பேரிட்டிவ்லி பரவாயில்ல. பட் ஸ்டஃபிங் எனக்கு பிடிக்கல அந்தளவுக்கு.
அண்ட் தென் வந்துட்டு சட்னி கொடுத்துருந்தாங்க. மின்ட் சட்னி, ஸ்வீட்டு, அந்த டேட்ஸு அந்த சட்னி, இன்னொன்று ஒரு ஸ்வீட்டில் ஒன்று கொடுத்துருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் காரமாக சாப்பிடணும் போல் இருந்துச்சு. பட் இதில் எதுவுமே காரம் கிடையாது, எல்லாமே இனிப்பாக தான் இருந்துச்சு. பானிபூரி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கலாம், அதுவே கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அண்ட் இதோட டெக்ஸ்சர் கூட அந்தளவுக்கு நல்லா இல்லை, ரொம்ப ஈஸியாக உடையிற மாதிரி இருந்துச்சு. அது உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கும் ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காகவே இல்லை. உருளைக்கிழங்கே தென்படலை அவ்வளோவா. சாம்பார் டேஸ்ட்டாக இருந்துச்சு, பட் சாம்பாரில் காரம் இல்லை. பட் எது கிடச்சாலும் பரவாயில்ல, எனக்கு பசிக்குது சொல்லிட்டு நான் சாப்பிட்டேன். ஒயிட் சட்னி பெட்டராக இருந்துச்சு, கொஞ்சம் கடை சட்னி மாதிரி இருந்துச்சு. பட் அந்த அந்த ஸ்வீட்லாம் சுத்தமாக நல்லா இல்லை. ஸோ இது எதுக்குடா வாங்கினோம்? அதேமாதிரி நாங்கள் கால் பண்ணி அந்த இதில் கேட்டோம், நாங்கள் ஆர்டர் பண்ணது ஆனியன் பஜ்ஜி வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க, நீங்கள் எப்படி இது கொடுக்கலான்னா ஓகே ஃபைன் மேம்னு சொல்லிட்டான். அதுவே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஆனாலும் இந்த மழை நிற்கிற மாதிரி தெரியல, தூரிக்கிட்டே தான் இருந்துச்சு, துணி இன்னும் காயாமல் இருந்துச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து துணி அந்தளவுக்கு காயலை. ஸோ நேற்று போட்ட துணியாக திருப்பி ஒரு வாட்டி காய போட்டிருந்தோம். ஸோ இப்போ கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ எங்கே போகிறேன்னா வந்துட்டு ரிலேட்டிவ் வீட்டில் ஃபங்க்ஷன். ஸோ அங்கே போகிறோம். செமையாக இருந்துச்சு அந்த காலைல கிளைமேட் எழுந்துக்கும் போதே. அதே அளவுக்கு என் கோல்டும் அந்தளவுக்கு இருந்துச்சு. கொஞ்சம் ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு வச்சுருந்தோம். ஸோ அதுவும் வந்து மாற்றணுமா என்ன அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் தென் எல்லாத்தையும் மம்மி கழுவிட்டாங்க. எனக்கு அவ்வளோ கோல்டு. ஸோ அம்மா வந்து தண்ணியில் கை வைக்காத சொல்லிட்டாங்க. ஸோ மம்மி எல்லாத்தையும் கழுவி போட்டாங்க. பால் காலையில் பொங்கிருச்சு பக்கத்து வீட்டாண்டிக்கிட்ட பேசும்போது. ஸோ அவங்க கூப்பிட்டாங்கன்னு மம்மி போகும்போது ஃபுல்லாக பொங்கிருச்சு. திருப்பி அது எல்லாத்தையும் எடுத்து இது பண்ணி காலைல இட்லி ஊற்றிக்கிட்டாங்க. இட்லி அண்டு சன்னா கொடுத்துருந்தாங்க பக்கத்து வீட்டு ஆண்டி. அண்ட் நாங்கள் மிளகா பொடி தான் வச்சுக்கலான்னு இருந்தோம், பிகாஸ் காலைல கிளம்புற மாதிரி. அந்த தண்ணி வந்து சமைக்கும் போது யூஸ் பண்ணுவாங்க. பால் ஃபுல்லாக கொட்டிக்கிட்டு அரை பால் தான் இருந்துச்சு. இப்படி தான் இருந்துச்சு கிளைமேட்டு. குளிருது சீரியஸாக. வெளியே போகணுமா? எனக்கு சீரியஸாக இந்த 1 வீக் வீட்லேயே இருந்தால் கூட எனக்கு பெட்டராக இருக்கும். சுட சுட இட்லி, தோசை ஊற்றலாம் இருந்தோம், பரவாயில்ல இட்லின்னு. பக்கத்து வீட்டு ஆண்டி வந்துட்டு இது சன்னா கொடுத்துருந்தாங்க அண்ட் பீன்ஸ் பொரியல். எனக்கு இந்த பொரியல்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ பீன்ஸ்லாம் நான் நல்லாவே சாப்பிடுவேன். ஸோ அது 2 தான் இருந்துச்சு. மிளகா பொடி வேணுமான்னு கேட்டாங்க. எனக்கு கொஞ்சம் வாமிட்டிங் சென்சேஷனாக இருந்ததுனால எனக்கு வேண்டாம் சொல்லிட்டு இல்லை, ரசம் சாதம் மட்டும்தான் நான் ஒரு 2-3 நாளாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ தான் நான் இந்த பொரியல்லாம் எடுத்துக்கவே ஆரம்பித்தேன். அன்றைக்கி சாம்பார் வச்சாங்கல்ல, அப்போ கூட நான் வந்து சாப்பிடவே இல்லை. எனக்கு முக்கால்வாசி டெய்லி சாப்பிட்றது பார்த்திங்கன்னா டோலோ மட்டும்தான். ஸோ டோலோ மட்டும் தான் டெய்லி சாப்பிட்டுட்ருக்கேன். சாரி, நடுவில் கட் ஆகுது பிகாஸ் நான் இருமிக்கிட்டே இருந்தேன். ஸோ கட் பண்ணி எடுக்கிறேன். துணியெல்லாம் உள்ளே காய வச்சாச்சு அண்ட் கொஞ்சம் அடுக்கி வைக்க வேண்டிய புக்ஸ்லாம் அடுக்கி வச்சாச்சு. இது மட்டும் தான் தேய்க்கணும். சரி, இதை ஊற போட்டுடலாம், கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்கிறதுனால இதை ஊற போட்டாச்சு. மற்றதெல்லாம் தேய்ச்சி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இது இஞ்சி பூண்டு விழுது டப்பா. ஸோ அது ஸ்பூனெல்லாம் தேய்ச்சி காய வச்சு மூடி வச்சாச்சு. அண்ட் தென் இதெல்லாம் வந்து எங்களோட அந்த சாப்பிங் அந்த பாக்ஸ் ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. ஸோ இதெல்லாம் கழுவிட்டு காய வச்சுட்டு உள்ளே வைக்கணும். அண்ட் எதெல்லாம் ஃப்ரிட்ஜ்குள்ளே வைக்கணுமோ அது எல்லாமே வச்சாச்சு. முட்டை மட்டும் 5 இருக்குது. நைட்டு வந்து பசிச்சுன்னா சாப்பிடுவோம், இல்லைனா அவ்வளோதான். இன்றைக்கி நான் என்ன காஸ்ட்யூம் போட போகிறேன்னா வெளியே போகிறதுக்கு இந்த சுடிதார் தான். இது நான் போன தீபாவளிக்கு எடுத்தேன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த சாரீ மம்மி வந்து இந்த சாரீ போட போகிறாங்க. எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும். ஸோ நானுமே அப்பப்போ கட்டுவேன். நான் நெக்ஸ்ட் டைம் கட்டுறேன். ஸோ இந்த சாரீ காட்டன், அது சூப்பராக இருக்கும். நெயில் பாலிஷ் மட்டும் கொஞ்சம் போயிடுச்சு, அது மட்டும் என்ன போடணுமான்னு பார்க்கணும். அண்ட் கொஞ்சம் பெட்டெல்லாம் தட்டி போட்டாச்சு. நாங்கள் கிளம்புறோன்னா பெட்டெல்லாம் தட்டி போட்டு எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு தான் கிளம்புவோம். ஸோ இந்த ரிலேட்டிவோட ஃபங்க்ஷன் இருக்குது சொன்னோம்ல, ஸோ அதுக்கு தான் கிளம்புறோம். ஸோ ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியாச்சு, ஏசி சுவிட்ச் எல்லாமே ஆஃப் பண்ணியாச்சு அண்ட் எல்லா பெட்டும் ஒழுங்காக தட்டி போட்டாச்சு. ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக பண்ணிட்டா வரும்போது நீட்டாக இருக்கும். மம்மி காலையிலே பெருக்கிட்டாங்க. மம்மி தான் எனக்கு மேஜர் வேலை செஞ்சது. அண்ட் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சின்ன லைட் ஏதாவது போடுவோம், பிகாஸ் லைட்டே எரியாமல் கிளம்பக்கூடாது. மழை பெய்யாமல் இருக்கணும். எப்படியோ ஆட்டோ அந்த மாதிரி தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஆன் பண்ணியாச்சு. இந்த லைட் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. அண்ட் நான் நெக்ஸ்ட்டு விலாகில் எங்கே போகிறேன் எப்படி அப்படின்னு நான் கவர் பண்ண முடிஞ்சா சொல்கிறேன். அண்ட் பாய், சப்ஸ்கிரைப் டு மை சேனல். இது ரொம்ப நார்மலான விலாக் தான், பிகாஸ் எனக்கு செம்ம கோல்டாக இருந்துச்சு. ஸோ எனக்கு விலாக் எடுக்க பிடிக்கும். ஸோ அதனால் அப்லோட் பண்ணேன்.